வெல்கம் டு டிஎன்பிஎஸ்சி அண்டர்ஸ்டாண்டிங் யூடியூப் சேனல். எங்கள் சேனலில் டிஎன்பிஎஸ்சி மற்றும் கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் அப்லோட் பண்ணுறோம். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஆர்ஆர்பி எக்ஸாம் பற்றி பார்க்க போகிறோம். இப்போது ஆர்ஆர்பியில் அசிஸ்டண்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் எக்ஸாம் போட போகிறாங்க. அதில் மொத்தம் 50,000 போஸ்ட் இருக்குது. மொத்தம் 50,000 போஸ்ட். இது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா எனி யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும். ஏஜ் 18 to 38, மினிமம் 18, மேக்ஸிமம் 32. சேலரி 5,200 to 20,200. கிரேட் பே 2,800. செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னா ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ 3 ஸ்டேஜ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் எப்படின்னா மொத்தம் 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, 100 மார்க்ஸ். ஒரு கொஸ்டினுக்கு 1 மார்க். டைம் 90 மினிட்ஸ், 1.5 மணி நேரம். ப்ரிலிம்ஸில் 4 டாபிக் இருக்குது. அரித்மெட்டிக் எபிலிட்டி 25 கொஸ்டின்ஸ், 25 மார்க்ஸ். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் 25 மார்க்ஸ். ஜென்ரல் சயின்ஸ் 30 மார்க்ஸ். ஜென்ரல் நாலேஜ் 20 மார்க்ஸ். மொத்தம் 100 கொஸ்டின்ஸ், 100 மார்க்ஸ். இந்த ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறவங்க மெயின்ஸ் எக்ஸாமுக்கு செலக்ட் ஆவீங்க. ப்ரிலிம்ஸ் மார்க் ஜஸ்ட் குவாலிஃபைங் மார்க்ஸ் தான். மெயின்ஸ் இன்டர்வியூ தான் மெரிட் லிஸ்ட்டில் ஆட் ஆகும். மெயின்ஸ் எப்படின்னா மெயின்ஸ் மார்க் 70% கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் மெயின்ஸ் கிளியர் பண்ணுறவங்க இன்டர்வியூ போவீங்க. இன்டர்வியூவில் 30% வெயிட்டேஜ். ஸோ கடைசியில் மெயின்ஸ், இன்டர்வியூ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி ஃபைனல் மெரிட் லிஸ்ட் போடுவாங்க. நோட்டிஃபிகேஷன் ஜனவரி எண்டில் வரும். ஸோ இப்போமே நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா மொத்தம் 50,000 போஸ்ட்டு. ஸோ இது ஹியூஜ் போஸ்ட். ஆல் ஓவர் இந்தியா அப்ளை பண்ணுவாங்க. ஸோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா படிங்க. ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஜிகே, சயின்ஸ் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு. அது போக நீங்கள் மேக்ஸ் மட்டும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். தேங்க்யூ.